ஹலோ மக்களே, டுடே என்ன அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா, அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னங்க இத்தனை பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க, இதெல்லாம் பிரித்து தூக்கி போட்டு அதையும் கழட்டினா வந்துருச்சுங்க நம்ம வாங்கின OnePlus புல்லட் ஒயர்லெஸ் ஜெட் 2 ANC. இது பார்த்தீங்கன்னா 2200 ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க, ஃப்ளிப்கார்ட், அமேசான். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. அதோட குவாலிட்டி, பில் குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த ஜெட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, அது ஏஎன்சி இல்லாமல் வரும். இது ஏஎன்சிக்குன்னு செப்பரேட்டாக இது பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா எனேபிள் ஆகிக்கும். ஏஎன்சியோட நீங்கள் யூஸ் பண்ணும்போது 28 மணி நேரம் சார்ஜ் கிடைக்கும். ஏஎன்சி ஆன் பண்ணிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா 20 ஹவர்ஸ் பேட்டரி பேக்கப் கிடைக்கிறாங்க. பாக்ஸ் கண்டனில் பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல், இந்த ரெட் கிளிப் கார்டு எதுக்கு இருக்குன்னே தெரியல. ஆனால் சாங் கேட்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருந்துச்சுங்க. இதோட பில் குவாலிட்டி ஒர்த்து. பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.